இடம்வலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக சென்னை ரெயின்ஸ் என்கிற பெயரில் வானிலையை கணிக்கும் தனியார் வானிலை கணிப்பாளர் ஸ்ரீகாந்த் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார். வணக்கம் பிரியா. இப்போ இந்த மழையை பத்தி தான் சார் நிறைய பேச்சுக்கள், அடுத்தது என்ன நடக்கும்ன்றத பத்தி. வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் 112% அளவுக்கு அதிகமா பெய்ய வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு மையம் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. கடந்த முறை இயல்பு அளவிலான மழைக்கு வாய்ப்புன்னு சொன்னப்பவும் மழை ரொம்ப அதிகமா இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த முறை இயல்பு அளவை தாண்டிய அளவுக்குன்னு சொல்லும் போது கொஞ்சம் பயம் ஏற்படுது. இந்த வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய கணிப்பு என்ன சார்? அதாவது பாத்தீங்கன்னா பிரியா, இவங்க இந்திய வானிலைத்துறை பொறுத்த வரைக்கும் 112% சொன்னது தென்னிந்திய தீபகற்ப பகுதிக்கு, அதாவது தமிழ்நாடு, கேரளா, தெற்கு உட்புற கர்நாடகா, ராயலசீமா மற்றும் கடலோர ஆந்திர, இந்த இந்த இடத்தெல்லாம் சேர்த்துதான், தமிழ்நாடு உட்பட. சரிங்களா? சோ இது அவங்க தமிழ்நாடுக்கு தனியா கொடுக்கறது கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே மழை பெய்யக்கூடிய பகுதிகள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலத்துல. ஆனா வானிலை படிவங்கள், நீண்ட கால வானிலை படிவங்கள் எடுத்து பார்த்தோம்னா பரவலா கிட்டத்தட்ட எல்லா வானிலை படிவங்களும் இயல்பிற்கு அதிகமாக மழை இருக்கக்கூடும்னு தான் கணிக்குது. நம்ம அக்டோபர் மாசமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முதல் 10 நாள்ல உட்புற பகுதிகளில் நிறைய இடங்கள்ல பல வெப்பசலனம் காரணமாக ஏற்படக்கூடிய மழை அதிகமாகவே தான் பெஞ்சிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் நேற்று வரைக்குமே கிட்டத்தட்ட இயல்பிற்கு 38% அதிகமாக தான் மழையின் அளவு நேற்றைப்படி நிலவரப்படி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த ஆண்டு மழையை பொறுத்த வரைக்கும் இயல்பிற்கு அதிகமாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நானும் சொல்லுவேன். இப்ப நீங்க சொல்றது என்டையர் சவுத் சொல்றீங்க, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் தமிழ்நாடுக்கு மட்டும். ஓகே, தமிழ்நாட்டுக்கு மட்டும். இப்போ இந்த வடகிழக்கு பருவமழை காலத்துல இந்த அக்டோபர், நவம்பர்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த காலத்துல எப்பவுமே அடுத்தடுத்து 2 புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அதுல ஒரு புயல் சின்னமாவது தமிழகத்துக்கு ஒரு நேரடி பாதிப்பை தரக்கூடியதா இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஒரு அசம்ஷன்ஸ்ல சொல்றாங்க. அது உண்மைதானா? என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு? எந்தெந்த மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு சார்? வடகிழக்கு பருவமழைன்னு பொறுத்தவே பாத்தீங்கன்னா அது சலனங்களை ஒட்டிய ஒரு மழை காலம்தான். வட இந்திய பெருங்கடல் பகுதியில புயல் உருவாகும் சமயம்னு பாத்தீங்கன்னா 2 பீரியட் இருக்கு. ஒண்ணு ஏப்ரல், மே மாசம் தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பு, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தென்மேற்கு பருவமழை முடிந்ததுக்கு அப்புறம். ஸோ இந்த 2 காலங்கள்ல தான் வட இந்திய பெருங்கடல் பொறுத்த வரைக்கும், வட இந்திய பெருங்கடல்னா வங்கக்கடலும் அரேபிய கடலும், இந்த 2 பகுதியும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த 2 சமயங்கள்ல தான் புயல்கள் உருவாகும். வடகிழக்கு பருவமழை இந்த புயல் உருவாகும் காலத்தை ஒட்டிய நேரத்திலேயே மழைங்கிறதுனால பெரும்பாலும் நமக்கு மழை நிகழ்வுகள் இந்த சலனங்களை ஒட்டி தான் இருக்கும். ஸோ அதனாலதான் நமக்கு பெருமழை நிகழ்வுகள்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்லை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை புயலோ ஏதோ ஒன்று அதனுடன் இருக்கும்போது இந்த மாதிரி பெருமழை நிகழ்வுகள் நம்ம பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், போன முறை சென்னை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் பெஞ்ச பெருமழை மிச்சாம் புயலொட்டி ஒரு நிகழ்வு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சீர்காழியில் 45 சென்டிமீட்டர் மழை பெய்ந்தப்ப அதுவும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருந்தப்ப ஏற்பட்ட நிகழ்வு. அந்த மாதிரி பெரும்பாலும் இந்த சலனங்களை ஒட்டிய நிகழ்வு தான் இருக்கு. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு லானினான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இந்த லானினா ஆண்டுகள்ல நம்ம நிறைய ஆண்டுகள்ல தமிழகத்தில் புயல் வரக்கூடியதை பார்த்திருக்கோம். 2016 வாரதா, 2011 தானே, 2020 நீவர், 1964 தனுஷ்கோடி புயல், 2010 ஜல், இந்த மாதிரி இந்த லானினா நிலை இருக்கும் சமயங்கள்ல பல ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு புயல் தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த ஆண்டும் தமிழகத்திற்கு ஒரு புயல் தாக்கம் இருக்கக்கூடிய சாதகமான சூழல் இருக்குங்கிறது தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இது எப்படின்னா 2 வகையா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வானிலை படிவங்களை வச்சு பார்க்கறது, இன்னொன்னு இப்ப இருக்கக்கூடிய நிலையில கடந்த காலங்கள்ல எந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்ததுன்னு வச்சு அது மாதிரி அதை பேஸ் பண்ணி சரி இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்றது. ஸோ அது பிரகாரம் பார்த்தோன்னா தற்போதைய நிலை இருக்கக்கூடிய ஆண்டுகள்னு பார்த்தோம்னா அந்த பல ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு புயல் வந்திருக்கு. அதனாலதான் இந்த ஆண்டும் புயல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் நான் சொல்லுவேன்.
இப்ப நம்ம அதே மாதிரி தான் இப்ப இந்த கடந்த முறையை வச்சுதான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கடந்த முறை இயல்பு அளவிலான மழை பெய்யும்னு சொன்னாங்க. ஆனா இந்த தென் மாவட்டங்கள்ல மழை குறைவா இருக்கும்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா போக போக தான் தென் மாவட்டங்கள்ல மழை அதிகரிச்சதை பார்க்க முடிஞ்சது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகள் எல்லாம் வெள்ள பாதிப்புகள் சந்திச்சதையும் பார்க்க முடிஞ்சது. இப்படியான ஒரு சூழல்ல இந்த முறையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? கணிப்புகளை தாண்டிய மழை பெய்யுமா? அதாவது பாத்தீங்கன்னா வந்து 2 விஷயம் நம்ம இதுல ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு வந்து கடல் வெப்பம். நம்ம தென்னிந்திய தீபகற்பத்துல 3 திசைகளிலும் கடல் இருக்கு. ஸோ கடல் சார்ந்த வானிலை நிகழ்வுகள் நமக்கு நிறைய நடக்கும். ஸோ ஓகே. அது அது வெப்பமாகட்டும், மழையாகட்டும், புயலாகட்டும், எல்லாமே கடல் சார்ந்த நிகழ்வுகள் நிறைய நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த அதிக வெப்பம் கடல் பகுதியில் இருக்கிறதுனால வந்து மழையின் தன்மையும் மாறிக்கொண்டே வருகிறது. இப்ப நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை காலங்கள்லையும் பார்த்தோம். விஜயவாடா பகுதியில் வந்து அதீத கனமழை, ஆந்திரா பகுதியில், ஆந்திரா தெலுங்கானா பகுதியில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி என்ன சொல்றது, கடந்த 2 வாரங்களா நேபாள பெருவெள்ளம் பார்த்தோம். ஸோ இந்த கடல் வெப்பத்தின் காரணமாக குறைந்த நேரத்தில் அதீத மழை பெய்யக்கூடிய நிகழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வருது. வடகிழக்கு பருவமழைகளிலும் நம்ம பார்த்துருக்கோம். சென்னையில கடந்த சில ஆண்டுகளாவே பார்த்துட்டு இருக்கிறோம். போன ஆண்டு தென் தமிழகத்தில் நடந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த நிகழ்வும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒண்ணுதான். ஸோ இந்த இந்த நிலையில சாதாரணமா ஒரு சலனம் ஏற்பட்டு கரை அருகே வரும்போது கடல் அதிக வெப்பம் இருக்கிறதுனால அதிக மழை கொடுக்கக்கூடிய நிலை உருவாக்குறது. ஏன்னா வெப்பமான நீர் இருந்துச்சுன்னா மேலும் கனமான மேகங்களை உருவாக்குறதுக்கு சாதகமான சூழல் உருவாகுது. மேலும் கனமான மேகம் இருக்கும்போது அதிக மழை பொழியக்கூடிய நிகழ்வா அது மாறுது. ஸோ இது எல்லாமே ஒரு சைக்கிள் மாதிரி. ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து இந்த வங்கக்கடலும் சரி, அரபிக்கடலின் பெரும் பகுதியும் சரி, இயல்பிற்கு அதிகமாக தான் வெப்பம் இருந்துட்டு இருக்கு. இந்த வடகிழக்கு பருவமழை காலங்களில் அப்படிதான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மழை நிகழ்வுகள் கணினி படிவங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு மேலாக பெய்யக்கூடிய சூழல் நிச்சயமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். பட் இது ஆனா வந்து எல்லா சமயங்களிலும் நடக்காது. இந்த காரணிகள் எல்லாம் ஒரு நேர்கோட்டில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வச்சுப்போம் நம்ம. எல்லா காரணிகளும் பெருமழை நிகழ்வு ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் எல்லாமே ஒரு சமயத்துல ஒன்றாக ஒரு நேர்கோட்டில் வரும்போது இந்த மாதிரி அதீத மழை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு சலனம் வந்து கரை அருகே நின்று போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நகராம இருந்துச்சுன்னா அந்த சமயங்கள்ல நம்ம பெருமழை நிகழ்வை பார்க்கலாம். சில சமயங்கள்ல வந்து சலனம் இருக்கக்கூடிய இடம், ஃபார் எக்ஸாம்பிள் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு காற்றின் ஈர்ப்புக்கு சாதகமா ஏற்படுத்தி இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய அந்த முகடுகள்ல வந்து அதீத ஈரப்பதம் போய் மழை மேகங்கள் போய் அங்கே ஒரு இடத்துல தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய சூழல் ஏற்படும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஞ்சோலை பகுதிகளில் கடந்த ஆண்டு பெய்த மழை நிகழ்வும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா வந்து தொடர்ந்து ஒரு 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 ஆங்கிள் இருந்தே வந்து மழை மேகங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது மழை பெஞ்சிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா எல்லாமே ஒரு சேர அமைஞ்சதுன்னா இது மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லா மழை நிகழ்வுகளும் அதீத மழை நிகழ்வுகளாக மாறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. சில சமயங்கள்ல ஏனைய காரணிகள் எல்லாம் சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம மத்த மாநிலங்கள் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி சென்னைக்கு வந்துட்டு இந்த டிசம்பர் மாதம் தண்ணில கண்டம்னு சொல்லும் அளவுக்கு தான் எப்பவுமே இருக்கு. சென்னையில மழை வெள்ள பாதிப்புகள் இருந்துட்டு வரதையும் நம்ம பாக்குறோம். இந்த முறை வடகிழக்கு பருவமழை காலம் சென்னைக்கு எப்படி இருக்க போகுது? இல்ல டிசம்பர் மாதம் வழக்கம் போல தண்ணில கண்டம் தானா? டிசம்பர் நம்ம தனியா சொல்ல முடியாது. இது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நமக்கான மழைக்காலம். இதுல சில சமயங்கள்ல வந்து நம்ம அக்டோபர் மாசத்துல நிறைய மழை நிகழ்வுகள் பார்த்திருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நவம்பர் மாசம் நடந்த நிகழ்வு. வாரதா புயல் டிசம்பர் மாசம் நடந்த நிகழ்வு. 2005 அக்டோபர் மாசம் 750 மில்லிமீட்டர் மழை பெஞ்சது. சராசரியா வடகிழக்கு பருவமழை காலங்களில் 850 மில்லிமீட்டர் மழை பெய்யணும்னா 2005ஆம் ஆண்டு அக்டோபர் மாசமே 750 மில்லிமீட்டர் மழை பெஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு சீசனுக்கான மழை வந்து ஒரே மாசத்துல அந்த சமயத்துல பெஞ்சது. ஸோ இது வந்து டிசம்பர்னா பேராபத்துன்னு கிடையாது.
ஓகே. இதுல இன்னொன்னு என்னன்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வடகிழக்கு பருவமழை காலங்கிறது வந்து இந்த சலனங்களை ஒட்டிய ஒரு பருவமழை காலம். புயலும் இருக்கும், குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கும். அதன் காரணமா தான் நமக்கு மழை நிகழ்வுகளை ஏற்படுது பெரும்பாலும். அதனால வந்து இந்த பாதிப்புகளை நம்ம வந்து என்ன சொல்றது, இது வந்து ஆங்கிலத்துல சொல்லணும்னா நம்ம வந்து விதவுட் டிசாஸ்டர் ஒன்லி ரெயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இதை விஷயமே ஓகே. பண்ணிட்டு நம்ம வந்து மழை மட்டும் தான் நமக்கு வேணும், எனக்கு வந்து பேரிடர் பாதிப்பு இருக்கக்கூடாது, மழை மட்டும் பெய்யட்டோம்னா தென்மேற்கு பருவமழை காலங்கள் பல இடங்கள்ல மழை மட்டும் பெய்யக்கூடிய அது ஒரு நிலை வேற. இப்போ ஃபார் ஓகே. எக்ஸாம்பிள் கேரளால எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறதுனால அந்த மலை முகடுகள் காரணமாக மழை பெய்யக்கூடிய கடலோர பகுதியில் பெய்யக்கூடிய மழை எந்த பாதிப்பும் இல்லாமல் மழை மட்டும் பெய்யும். நமக்கு அப்படி ஓகே. கிடையாது. நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த சலனங்கள் தான் முக்கியமான டிரைவர். அந்த சலனங்கள் இல்லாம பெருமழை வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. பருவகாலம் முழுக்க மழை பெஞ்சா கூட அந்த அந்த அளவு பெய்யணும்னா இந்த சலனங்கள் இருந்தே தான் ஆகணும். ஸோ நான் சொன்ன மாதிரி சென்னையை பொறுத்த வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் வரும் வாரமே வந்து ஒரு சலனம் வந்து சென்னை தெற்கு ஆந்திரா மற்றும் வடக்கு தமிழக கடலோர பகுதி கிட்ட வர்ற மாதிரி தான் வந்து வானிலை படிவங்கள் காட்டிட்டு இருக்கு. அப்படி அது ஓகே. பக்கத்துல வந்து நின்னுச்சுன்னா சென்னை போன்ற பகுதிகள் இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் வட தமிழக கடலோர தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதியில வந்து நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து மழை இருக்கக்கூடிய நிலை இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து எதிர்பார்த்து ப்ரிப்பேர்டா இருக்கிறது எப்பயுமே அவசியம் தான். கண்டிப்பா சார். இப்போ தென்மேற்கு பருவமழை அந்த இது வந்துட்டு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடுச்சுன்னு தான் சொல்லலாம். இந்த சூழல்ல அக்டோபர் 2ஆம் வாரத்தின் முடிவுல வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே துவங்க வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அது உண்மைதாங்களா? நான் சொன்ன மாரி இப்போ கடந்த 2, 3 தினங்களாவே கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் காரணமா நம்ம மழை பெஞ்சுட்டு இருக்கு. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா, சென்னை போன்ற கடலோர பகுதிகள்ல அதிகாலை நேரம் மழை பெய்யுது. ம். வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல பார்த்தீங்கன்னா, மழை நிகழ்வுகள் அதிகாலை நள்ளிரவிற்கு அப்புறம் காலை நேரங்கள் வரைக்கும் மழை பெய்யும். தென்மேற்கு ஓகே. பருவமழை காலங்கள்ல பார்த்தீங்கன்னா, வெப்பச்சலனமா காரணமாக ஏற்படக்கூடிய மழை, மாலை நேரம், முன்னிரவு நேரம் மழை பெய்யக்கூடும். அது வந்து உட்புற பகுதியில மேற்கிலிருந்து கிழக்காக வரும் மழை மேகங்கள் மழை கொடுக்கும். இதுக்கு நேர் ஆப்போசிட் கிழக்கிலிருந்து வரக்கூடிய மழை வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல நள்ளிரவுக்கு மேலே காலை வரைக்கும் மழை இருக்கக்கூடும். ஸோ கடந்த 2, ஓகே. 3 தினங்களாவே சென்னையை பொறுத்தவரைக்கும் நம்ம அப்படிதான் மழை பார்த்துட்டு இருக்கோம். அதிகாலை நேரங்கள்ல ம். தான் மழை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நான் சொன்ன மாரி இந்த சலனம் வந்து ஒரு மேலடுக்கு காற்று சுழற்சி தெற்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய சுழற்சி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது மாறிச்சுன்னா நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தூங்குவதற்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். வரும் இந்த அடுத்த வாரம் முதல் பகுதியில. அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன மாரி அந்த 15ஆம் தேதி நம்ம வடகிழக்கு பருவமழை தூங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுதான் சார். கடைசி கேள்வி சார். இப்ப நீங்க சொல்ற மாரி இப்ப இந்த 13 அல்லது 14ஆம் தேதி வந்துட்டு வங்கக்கடல்ல ஒரு டிப்ரஷன் உருவாக வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அது வடக்கு, வடமேற்கில் நகர்ந்து சென்னை அருகே கரையை கடக்குதுன்னும் சொல்றாங்க. அது உண்மையா? இதனால தமிழகம் குறிப்பா சென்னையில மழை எந்த அளவுக்கு இருக்கும் சார்? ஆ நான் சொன்ன மாரி இந்த சலனம் வந்து தெற்கு ஆந்திரா, வட தமிழக பகுதி நோக்கி வருது. இப்ப இதுல வந்து என்னன்னா வந்து எவ்ளோ தூரம் வந்து இது வலு பெறுதுங்கிறத பொறுத்து, இது வட தமிழகம் நோக்கி கரைய கடக்க நிகழ்வா இருக்குமா? இல்ல அ தெற்கு ஆந்திர பகுதி நோக்கி போகுமான்னு. ஏன்னா கொஞ்சம் வலு ஜாஸ்தி ஆச்சுன்னா, மேலே போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வலு ஓகே. இல்லாத ஒரு சலனமா இருந்துச்சுன்னா, தமிழக கரை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இதுல இன்னொரு பாயிண்ட் நம்ம மனசுல வச்சுக்கணும். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், டிப்ரஷன் இல்ல ம். அத அது விட வலுவா இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்தா தான் கரை கடக்கும் நிகழ்வு நம்ம சொல்லலாம். அதாவது டிப்ரஷன், டீப் டிப்ரஷன், சைக்ளோன். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல். இது 3ம் இருந்தா தான் அதை கரை கடக்கும் நிகழ்வுன்னு நம்ம எடுத்துக்கலாம். குறைந்த ஓகே. காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு ஒரு கரை கடக்கும் நிகழ்வு கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு மிக வறண்ட பரந்த ஒரு நிலைங்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம வந்து அ அ கரை கடக்கும் நிகழ்வு நம்ம சொல்ல மாட்டோம். இந்த டிப்ரஷன், டீப் டிப்ரஷன், சைக்ளோன் இருந்தா மட்டும் தான் அத ஒரு லேண்ட்ஃபால் அப்படிங்கிற ஒரு இது நிலை நம்ம சொல்றோம். ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலையில நான் சொல்லுவேன் சென்னையில கரை கடக்கும் நிகழ்வுன்னு இன்னும் கிளாரிட்டி இல்ல. நான் சொன்ன மாரி வட தமிழகம், தெற்கு ஆந்திர கரை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சில கணினி படிவங்கள் அது இன்னும் கொஞ்சம் மேல போற மாரி காட்டுது. சில படிவங்கள் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா கிழக்கிலிருந்து மேற்காக தென்னிந்திய தீபகற்ப பகுதி கடந்து அரபிக்கடல் போற மாரி காட்டுது. ஸோ இது வந்து நமக்கு இன்னும் கன்ஃபர்ம்டு கிடையாது. அ ஒரு டிப்ரஷன், லேண்ட்ஃபால் அதாவது கரை கடக்கும் நிகழ்வு இருக்குங்கிறது நமக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் ஆனா சலனம்
வட தமிழகத்திற்கரைக்கு அப்பால் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதன் காரணமா வட தமிழக கடலோர பகுதிகள், அதாவது பாண்டிச்சேரி டெல்டால இருந்து தெற்கு ஆந்திரா, உங்களுக்கு நெல்லூர், காவாலி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள்ல பரவலா எல்லா இடங்களுமே நம்ம வந்து பலத்த மழையை எதிர்பார்க்கலாம். காற்று குவிதல் காரணமாக சில இடங்களில் மிக பலத்த மழையும் அதீத கனத்த மழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அது வந்து அடுத்த ஓரிரு நாட்கள்ல இந்த சலனம் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வந்த உடனே நமக்கு எந்த இடங்கள்ல அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். தற்போதைய நிலையில பரவலா நம்ம கடலோர பகுதிகளில், தமிழகத்தின் கடலோர பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் பரவலா நம்ம மழை எதிர்பார்க்கலாம். நன்றி சார். இடமலம் நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி, நன்றி பிரியா.